Amen. Haleluya. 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 பக்கத்துல உள்ளவங்கள பார்த்து சொல்லுங்க, நான் சுகமா இருக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம். அசல் வாட்டிகள் என்ன உலகத்துல அந்த சப்டிங் மாதிரியான உலகத்துல எல்லாரும் பார்த்தோட நீங்க விஷ் பண்றீங்க. லோகேன சிறிது நாம் டாக்டர் ඔබ விஷ் කරනවා. அதனால இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க. විශ්වාසයේ සුද්ධ කරුණාවෙන් අපි හොඳට යාපත්ව ජීවත් වෙන්න සුබපත. நான் போற இடங்கள் எல்லாம் சொல்றதுதான் சிரிச்ச முகத்தோட இருக்கணும். මම යන එන තැන කියන දෙයක් මේක. අගතින් අලග නම් මුගතල தெரியும். අතවතේ තියෙන ලස්සන මොනේ බලන්නට පුළුවන්. எல்லாரும் அழகா இருக்காங்க. ඔබ සියල්ල දෙවියන් වහන්සේ ලස්සනට ඉන්නවා. அப்ப நீங்க சிரிச்சிட்டு தான் இருக்கணும். සිනාවෙමින් සිටින්න ඕනේ. right. கர்த்தருடைய நாமத்துக்கு பரிசுத்தம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේගේ නාමයට ප්‍රශංසා වේවා. நமக்கு ஒரு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. අපිට ಸ್ವಲ್ಪ වෙලාවයි තියෙන්නේ. கர்த்தருடைய வார்த்தையை நல்லா கேட்டுட்டு போங்க. ස්වාමීන් වහන්සේගේ වචනය අපි හොඳට අසල இது நான் பேசுகிற வார்த்தை அல்ல. මම කතා කරන්නා වූ වචන. கர்த்தர் பேசுகிற வார்த்தை. ස්වාමීන් වහන්සේ කතා කරන්නා වූ වචන. பேசுகிற நேரமாய். ස්වාමීන් වහන්සේ කතා කරන්නා වූ அவருடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் அருள் செய்வாராக. ඔබගේ අදවතේ කැමැත්ත දෙවියන් වහන්සේ ඉෂ්ට කරයි. කර්තෘ පරිසනාමක ස්තෝත්‍ර වහන්සේගේ සුද්ධ නාමයට ප්‍රශංසා වේවා. பாஸ்டர் சொன்னது போல பாலகத்து மாத்தியது ஆகார வார்த்தை எல்லாம் கூட்ட ஒழுங்குகளும் சரியா வளமை போல நடக்கும். இந்த கிழமையில நடக்கிற எல்லா கூட்ட ஒழுங்குகளும் சரியா வளமை போல நடக்கும். මේ සතිය පවත්වනා වූ සියලු රැස්වීම් ඒ වෙලාවට හරි ආකාරයෙන් සිද්ධ වෙනවා. அன்னைக்கு ரெண்டு கிழமை நாங்க உபவாசங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். අපි පසුගිය සති දෙකක් නිවාරයාවක් පවත්වන්න යනවා. 10 மணிக்கு உபவாசம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு நாள்ல நிவார ரැස්වීම පටන් ගන්නවා. ஒரு சிலர் 9 மணி, ஒரு சிலர் 9:30 மணிக்கெல்லாம் அங்க வந்து உட்கார்ந்து அவங்களுக்கு ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. සමහර 9ට ඒ වගේම 9:00ට රැස් වෙලා යාඥා කරන්නට පටන් ගන්නවා. வேண்டுதல்களை விண்ணப்பங்களை கேட்கிற ஆண்டவர் அவருடைய ஒருங்கிணைந்த வகை இல்லீம் අසන්නා වූ දෙවියන් වහන්සේ அவர் எல்லாருக்கும் பதில் கொடுக்கிறார். ஒரு வாட்ஸ் සියලු දෙනාටම පිළිතුරු දෙනවා. ரெண்டு கிழமையில அநேகர் சாட்சி சொன்னாங்க. கர்த்தரோடு சந்திக்கே போதிக்கு சாட்சி பெறாங்க. நீங்கள் கர்த்தரை நோக்கி வருவீர்களாய். ඔබ දෙවියන් වහන්සේ දෙස බලලා ඔබ එනවා. கர்த்தருடைய பாதத்தை பிடித்துக் கொள்வீர்களாய். දෙවියන් වහන්සේගේ පාමුල අල්ල ගන්නවා. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்வார். ස්වාමීන් වහන්සේ සැබවින් ඔබගේ ජීවිතවල ක්‍රියා කරයි. දුකතோடு வேதனையோடு நீ கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கலாம். துக்கர வேதனாව සහිත ඔබ දෙවියන් වහන්සේ අභිමුඛයෙන් උලකම போராட்டம் நிறைந்ததா இருக்கிறது. லோகයේ கொரබැඳීම් බෞද්ධ ස්ථානයක් පාවතල மனிதனை அமிழ்த்து போடுகிற உலகமாய் இருக்கிறது. பாපේ கிளியன்னா ස්ථානයක් වෙනවා ලෝකෙ. இந்த பொல்லாத பிரபஞ்சத்தின் நாயகனாகிய பிசாசு மேகரை அமிழ்த்து போடுகிறவனாய் இருக்கிறார். මේ නපුරු අන්ධකාරයේ ලෝකයේ නායකයෙක් වෙන සතුර සාතන් ඔබ பாதா දමන්නට ඔබලා සිටිනවා. அப்படியா இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? අපිට බක්කලේ විරෝධව ඔවුන්ට විරුද්ධව காரியங்களை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். தேவர் කරන්නට පටන් ගන්නට ஆண்டவருடைய சித்தத்தின் காரணமாக ஆண்டவருடைய சித்தத்தின் காரணமாக දෙවියන් වහන්සේගේ කැමැත්ත අනුව අනුතුකාරர்கள் உங்களுக்கு ஜெபங்களை வச்சிருக்காங்க. மகப்பெண்ணுடன் ඔබට යාඥාව ஊழியத்துல வாஞ்சை உள்ளவர்கள் வந்து அதவතේ ආශාව කැමැත්ත තියෙන කට්ටිය ස්ථානයට රැස්වි. ஊழியத்துல வாஞ்சை உள்ளவர்கள் வந்து சேவைයට කැමැත්ත තිබෙන තැනට ස්ථානයට පැමිණ. பாருங்க எங்களுக்கு 5 நாள் வேலை இருக்கு. தவස් පාම අපිට කාර්ය බහුල වැඩ තියෙනවා. 6வது நாள் நாங்க வேலை செய்றோம். 6වෙනි දවසේ සමහර වැඩ කරනවා. 7வது நாள் நமக்கு சாயந்தரம் தான் ஆராதனை இருக்கு. 8වෙනිදා يعني ඉරිදින සවස් අපේ මේ දෙන්නේ කුඹින්ච அளவுக்கு ඇකිතර කතෝලික සමූහத்துக்கு வாங்க. ස්වාමීන් වහන්සේගේ අභිමුඛයට කත්තර උඹලේ ආශිර්වාදිப்பா. ස්වාමීන් වහන්සේ ඔබ ආශිර්වාද කරයි. right. நாங்க ஏசாயாவுடைய புத்தகத்தை திருப்பி கொள்வோம். අපි බලමු ஏசாயா පුතේ 65 வாசிப்போம். 60ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
ඇතුමිටි පරිච්ඡේදයේ 5 වෙනි පදයේ කියවනවා. அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும். එකල නුඹ දැක ප්‍රීති වන්නේය, නුඹේ සිතද විනා ගොස් විශාල වන්නේය. මක්නිසාද මොහුගේ සම්පත් නුඹ වෙත ඇරී එන්නේය, ජාතින්ගේ වස්තුද නුඹ ළඟට පැමිණෙන්නේය. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சுவாமியின் வாசகி சுத்த நாமேன பிரசன்சாவே வா. அப்பொழுது நீ அதை கண்டு එකල නුඹ දැක ஓடி வருவாய், ප්‍රීතිවත්ව இருதயம் அதிசயங்களை காணும் என்று அங்கே எழுதப்பட்டது. නුඹේ සිත පිනාගොස් වෙයි කියලා ඒ ස්ථානයේ ලියවී තිබෙනවා. இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் நாட்களிலே මේ ජෙසායා අනාගත වතුරු කාලේ அவர் 4 ராஜாக்களோடு அவர் தீர்க்க தரிசனங்கள் உரைத்தார். ඔව් රජුරුන්ව මෙම අනාගත වාක්‍ය පවසුවා. உசியா யோதாம் என்கிறதான 2 பேரோடு அவர் தீர்க்க தரிசனங்களை உரைத்தார். ඔස්සියා සහ යෝතාම් මේ කියනවා මේ තනත්තන්ට අනාගත වාක්‍ය පවසුවා. ஆகாஸ் எசேக்கியாவோடு கூட அவர் தீர்க்க தரிசனங்களை உரைத்து ஊழியங்களை செய்தார். ආගස් එසේකියා සමග අනාගත වතුරු සේවය කරගෙන යනවා. அவர் எசேக்கியாவுடைய மகனாகிய மனாசே என்ற நாட்களிலே ඔව් එසේකියාගේ පුත්‍රයන් මනස්සාගේ කාලේ அவனை வாளை கொண்டு ඔව් කඩුවේ அதாவது கால்ல இருந்து மேல் பகுதி வரைக்கும் அவனை அறுத்து அப்படியே 2ஆக பிளந்து அவனை கொண்டு போட்டாங்க. පාදේශික උගේ ඇගේ උස්ස දක්වා කපාත් කොට දමලා මරා දැම්මා. அவனுடைய சரீரமானது 2ஆக பிளந்து போனது. ඔහුගේ ශරීරය කෑලි දෙකට බෙදලා ගියා. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் ස්වාමීන් உண்டாகட்டும். වහන්සේ විසුද්ධ වුණාමේ ප්‍රශංසාවය. அவருடைய நாட்களிலே ඔහුගේ කාලේ அவர் பேசின தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே ඔහු කතා කරපු අනාගත වාක්‍ය සියල්ල நியாயத்தை குறித்ததான நியாய தீர்க்கிறதான ஒரு தீர்க்க தரிசனங்களை அவர் உரைத்திருக்கிறார். විනිශ්චයට පත් කරන්නා වූ අනාගත වාක්‍ය ඔහු පවසුවා. அநேக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்த பொழுது බොහෝ ඉස්රායෙල් ජනතාවට අනාගත වාක්‍ය දෙන මොහොතේදී அவர்களுக்கு ஒரு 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 ஒழுங்குகள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ඔවුන්ට යම් කිසි පිළිවෙලක් ඔවුන්ට දී තිබුණා. அந்த ஒழுங்குகளை அங்கே அவர் பேசியிருக்கிறார். ඒ පිළිවෙල ආඥාන වහන්සේ කතා කර තිබෙනවා. கிறிஸ்துவுடைய வருகையை குறித்து இந்த புத்தகத்தில் 30% அங்கே பேசப்பட்டிருக்கிறது. ක්‍රිස්තුස් වහන්සේගේ පැමිණීම ගැන මෙම බයිබලයේ කියන්නේ 30% ඒක ලියවිලා තිබෙනවා. அங்கே ප්‍රතිශතය 30% பேசப்பட்டிருக்கிறது. ප්‍රතිශතය 30ක් වේද වචනේ බයිබලයේ දෙවියන් වහන්සේගේ පැමිණීම ගැන ලියවී තිබෙන එක අපිට බලන්නට இந்த පුළුවන්. ஏசாயா தீர்க்கதரிசியை குறித்து ඒෂාය අනාගත වතුරුට அதிக காரியங்களை சொல்லலாம். බොහෝ දේවල් අපිට කියන්නට நான் පුළුවන්. கர்த்தருடைய வார்த்தையை கடந்து போகிறேன். අපි දෙවියන් වහන්සේගේ වචනේ කතා වියමු. 60வது வசனத்தை குறித்து 60வது அதிகாரத்தை குறித்து நாங்கள் பார்க்கும்போது ජේෂාය අටවෙනි පරිච්ඡේදය බලන විට அங்கே எழுப்பி பிரகாசி சொல்லப்பட்டிருக்கிறது. නැගිට ඔබ බැබලෙන්න කියලා ඒ ස්ථානයේ කියවී තිබෙනවා. இங்கே நேரடியாக මේ කෙලින්ම அங்கே இருளிலே இருக்க ஜனத்தை பார்த்து அங்கே பேசப்படுகிறது. ඒ අන්ධකාරයේ සිටියා වූ ජනතාව දෙස බලලා මේ කතා කරනවා. கர்த்தருடைய மகிமை உன் மேல் வந்தது. දෙවියන් වහන්සේගේ මගිමය ඔබ මත පැමිණියා. இதோ இருள் புத்தியை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. මෙන්න අන්ධකාරය ඔබ වට කර තිබෙනවා. ஆறிருள் ஜனத்தை சூழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலம். අන්ධකාරයේ ජනතාව වට කරපු කාලයක්. அவர்களுடைய மகிமை உன் மேல கடந்து வர வேண்டும் என்று அங்கே சொல்லப்பட்ட ஒரு காலம். උන්වහන්සේගේ මගිමය මෙම සෙනග මත පැතිරෙන්න ඕනේ කියපු දවසක්. உன் வெளிச்சத்திற்காக உன்னிடத்திலே ஜனங்கள் வருவார்கள் என்று அங்கே தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டது. ඔබගේ ආලෝකයේ දෙස ජනතාව නැගී සිටිනවා කියලා අනාගත වතුරුන්ගේ වාක්‍ය කියනවා. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் ස්වාමීන් உண்டாகட்டும். වහන්සේගේ ශුද්ධ වනාමයේ ප්‍රශංසාව. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மெய்யான ஒளியாய் இருக்கிறார். අපගේ දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේ සදා ආලෝකය அவர் இந்த பூமிக்கு வர வேண்டும். උන්වහන්සේ මේ පොළොවට පැමිණෙන්න ඕනේ. இருளில் இருந்த ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும். අන්ධකාරයේ බැඳී සිටින ජනතාව නිදහස් කරන්නට அப்படி விடுதலையாக்கும் பொழுது ඒ ආකාරයෙන් නිදහස් කරන විට 4வது வசனத்தை வாசிக்கும் பொழுது අතරවැනි පදේ කියවනකොට ஏகமாய் அங்கே கூடி வருகிறார்கள். විකසිත එම ස්ථානයට රැස් වෙනවා. இதெல்லாம் கிறிஸ்துவை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை. මේ සියල්ල ක්‍රිස්තුස් වහන්සේ ගැන පවසවා වූ වචන. இருளே இந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். අන්ධකාරයේ සිටියා වූ ජනතාව දෙස බලලා කියනවා. அங்கே அடிமைப்பட்டிருக்கிறவர்களை குறித்து அங்கே சொல்லுகிறார். කමින් සිටින ජනතාව දෙස බලලා කියනවා. விடுதலை வேண்டியதா இருந்தது. ඔවුන්ට නිදහසක්
විනීමක් අවශ්‍ය වී තිබුණා. இவைகள் எல்லாம் பார்த்ததற்கு பிற்பாடு දෙවියන් වහන්සේ සියල්ල බැලුවායින් පසුව இவைகள் எல்லாவற்றையும் கண்டதற்கு பிற்பாடு මේ සියල්ල දුටුවාට පසුව ஜனங்கள் ஓடி வருவார்கள் என்று நாங்கள் வாசித்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். ජනතාව දුව එයි කියලා මේ වචනේ அது இப்பொழுது உள்ள நிகழ்காலத்தை குறிக்கிறது. ඒක දැන් පැවැත්වෙනා වූ යම්කිසි සිද්ධවීමක් කියලා සඳහන් වෙනවා. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறார்கள்? නමුත් සමහර මෙහෙම කියනවා இது இப்பொழுது இருக்கிற சபைக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்று சொல்லுகிறார்கள். මේක දැන් පවත්වනා වර්තමාන සභාවට කියනා වූ වාක්‍ය කියලා அது කියනවා. அப்படி அல்ல பிரியமானவர்களே. ඒක ඒ නෙමෙයි. அது அந்த நாட்களில் இஸ்ரவேலை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. ඒ දවස්වල ඊශ්‍රායල් ජනතාව ගැන කිව්වා වචන. காரில் மூடி இருந்த பொழுது ඒ අන්ධකාරයේ වට කර තිබුණු ஒருவர் அங்கே வர வேண்டும். කෙනෙක් එම ස්ථානයට එන්න ඕනේ. அவர்களை விடுதலையாக்க வேண்டும். ඔවුන් විනාශ වෙන්න அவர்களை ඕනේ. எடுத்துக்கொண்டு போக வேண்டும். ඔවුන් පිටවෙන්න ඕනේ. அப்படியா இருந்தால் එහෙමනම් நம்முடைய ஆண்டவர் இப்பொழுது வந்திருக்கிறார். අපගේ දෙවියන් වහන්සේ පැමිණ තිබෙනවා. இயேசு அங்கே வந்திருக்கிறார். යේසුස් වහන්සේ පැමිණ සිටිනවා. ஒரு கூட்ட ஜனங்களுக்கு அங்கே விடுதலை உண்டாயிருக்கிறது. ඒ කණ්ඩායමකට විනාශ ලැබී இயேசு තිබෙනවා. அங்கே போய்விட்டார். යේසුස් වහන්සේ ඒ ස්ථානයට ගියා. நாங்களும் அங்கே போக போகிறோம். අපි ඒ ස්ථානයට යන්නට යනවා. அவருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். ස්වාමී වහන්සේගේ ශුද්ධ නාමයට இந்த ප්‍රශංසාව. சத்தியம் இந்த பூமியிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ඒ සත්‍යතාව මේ පොළවේ දී තිබෙනවා. உங்களை பிரகாசிக்கப்படுகிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று வேதம் சொல்லுகிறது. ඔබව බබලනා වූ ඒ ආලෝකයේ සැබෑ ආලෝකය කියලා வேதத்திலே வெளிச்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. වචනේ ආලෝකය அவரே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறார். උන්වහන්සේ වමනයි ජීවනයේ ආලෝකයේ මාර්ගය කියලා அவரை இல்லாமல் நமக்கு விடுதலை இல்லை. උන්වහන්සේ ඔබට විදීමක් විනාශක් නැහැ. இவைகள் எல்லாம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. මේ සියල්ල වචනේ පවසන அப்படியா இருந்தால் එහෙමනම් நாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஓடி வர வேண்டும். අපි දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයට දුව එන්නට ඕනේ. அப்பொழுது மாத்திரமே එතකොට පමණයි அந்த வார்த்தை நிறைவேறும். ඒ වචනේ ඉෂ්ට වෙන්නේ. அஞ்சாம் வசனத்தோடு පස්වෙනි වචනේ කොට කියමු අපි. அப்பொழுது நீ அதை கண்டு அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். ஓடி வருவாய். உன் இருதயம் ஆ. அதிசயப்பட்டு பூரிக்கும். உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையில் திரளான එක්කල නුඹ දැක ප්‍රීති වන්නේය. නුඹේ සිතද පිනාගොස් විශාල වන්නේය. கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம் ස්වාමීන් உண்டாகும். වහන්සේගේ ශුද්ධ නාමයට ප්‍රශංසා වේවා. உங்களுடைய இருதயம் பூரிக்க வேண்டுமாய் ඔබගේ සිත පිනාගොස් நீங்க කරනවා. என்ன செய்யணும் தெரியுமா? කොහොමද කළ යුත්තේ? கர்த்தருடைய சமூகத்திலே ஓடி வருவர்களாய் இருக்க ස්වාමීන් வேண்டும். වහන්සේගේ අභිමුඛයට දුව එනකොට ஆண்டுடைய சமூகத்துக்கு வர்றதுக்கு நேருக்கு வர வேண்டும். ස්වාමීන් වහන්සේගේ අභිමුඛයට වෙනාවට ඔබ එන්න ඕනේ. சொல்ல துன்பகரமான காரியம், சொல்ல துன்பகரமான காரியம். කියන්න දුක්බර කාරණාවක්. ஊழியத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள் கூட සේවයට නියම කර තැනැත්තා පවා லேட்டா தான் வராங்க. ප්‍රමාද වී තමයි එන්නේ. அப்படி அல்ல பிரியமானவர்களே. එහෙම නොවේ நீங்க ප්‍රේමවන්තයෝ. எல்லாருக்கும் முதல்ல வரணும். ඔබ ප්‍රථමයෙන් එන්න ඕනේ. கர்த்தருடைய சமூகத்துக்கு ஓடி வரணும். ස්වාමීන් වහන්සේගේ අභිමුඛයට දුව එන්න ඕනේ. என்ன பிரச்சனை இருந்தாலும் කුමන ප්‍රශ්න තිබ්බත් நீங்க எல்லாத்தையும் சரியா செட்டில் பண்ணி நீங்க வரணும். ඒ සියල්ල ඔබ අරි ආකාරයෙන් ඒක නිහාගුණය කරලා ඔබ මේ ස්ථානෙට පැමිණෙන්න ඕනේ. நீங்க வியாதியா இருந்தா பரவாயில்ல. ඔබ රෝගීව සිටියොත් உங்களுடைய තමයි. கணவர் ரட்சிக்கப்படாம இருந்தா பரவாயில்ல. ඔබගේ ස්වාමි පුරුෂයා ගැලවීමට පත් නොවී සිටිනවා නම් அப்படியா තමයි. இருந்தால் එහෙමනම් அதுக்காக ஒரு ஆள் நீங்க நியமிக்கணும். அதுக்காக ஒரு ஆள் நீங்க நியமிச்சு வச்சிரும். ඒ දේ නිසා කාවරේ ඔතන නියම කරලා ஆண்டுடைய ஊழியர்கள் තියෙනවා. தடைப்படக்கூடாது. ස්වාමීන් වහන්සේගේ දේ කොයි ආකාරයෙන් බාධා වෙනවද? இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. මේ ස්ථානයේ කියවී තිබෙනවා. உங்களுடைய வார்த்தை, ඔබගේ වචනය, உங்களுடைய இருதயம் ඔබගේ සිත பூரிப்பா இருக்கும். ඒ කියන්නේ පිනාගොස් වෙනවා. அப்படியா இருந்தால் එහෙමනම් நம்முடைய இருதயம் பூரிப்பா இருக்க வேண்டுமா இருந்தால் අපගේ අතවත පිනාගොස් තිබෙන්නට நாம் ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டும். අපි සමහර දේවල් කරන්නට ඕනේ. ஒரு சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். සමහර දේවල් අපේ ජීවිත තුළ තිබෙන්නට ඕනේ. 2 நாளாகமம் 11:16 வாசிக்கும் பொழுது 2 நாளாகமம் දෙවනි ලේඛන 11வது அதிகாரம் 11 වෙනි පරිච්ඡේදය 16 வசனத்தை வாசிக்கும் பொழுது 16 වෙනි වචනය අපි කියවන්නා. அங்கே கர்த்தரை தேடுவருடைய இருதயம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ඒ දෙවියන් වහන්සේව සොයනා වූ අදවත කියලා ලියා තිබෙනවා. உங்களுடைய இருதயம் பூரிப்பா இருக்க வேண்டுமாய் ඔබගේ අදවත පිනාගොස් තිබෙනවා. நீங்க கர்த்தரை தேடி வர வேண்டும். ස්වාමීන් වහන්සේ සොයා එන්නට ඕනේ. நீங்க கர்த்தரை தேடி வருவீர்களா? ඔබ දෙවියන් වහන්සේ සොයමින් එනවා. நீங்கள் அதிசயங்களை ஆண்டவர்
உங்களுக்கு காணப்படுவார். ඔබ බුදුම දේවල් දෙවියන් වහන්සේ තුළ දකි. அப்படியா இருந்தா එමනම් நீங்க ஆண்டவரிடத்தை தேடி வரணும். දෙවියන් වහන්සේ සොයමින් එකට ඕනේ. எபிரேயர் 10:22 சொல்லப்பட்டிருக்கு. ඒබ්‍රේ කාලේ පරිච්ඡේදයේ 20 පදයේ මෙලෙස පවසනවා. உங்களுடைய இருதயம் இயேசுவின் இரத்தத்தினால தெளிக்கப்பட்டிருக்க வேண்டும். ඔබගේ අදවත යේසුස් වහන්සේගේ ලේ වලින් ස්ථාපිත කරලා තිබෙන්න ඕනේ කියලා. இயேசுவின் இரத்தம் உங்களுடைய இருதயத்துக்குள்ளே தெளிக்கப்பட்டிருக்க வேண்டும். යේසුස් වහන්සේගේ ලේ ඔබගේ අදවත ගැසී තිබෙන්න ඕනේ කියලා. வார்த்தை வாசிக்க பார்க்கலாம். ඒ වචනේ කියමු ඒබ්‍රේ 10:22. ඒබ්‍රේ 10:22. துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் නපුරු හෘද සාක්ෂියකින් පිරිසිදු වීම පිණිස අපගේ සිත් විසුණු ලැබ අපේ ශරීර පිරිසිදු වතුරෙන් සෝදනු ලැබ பரிசுத்த இரத்தத்தினாலே பரிசுத்த ஜலத்தினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டும். පිරිසිදු වීම පිණිස අපගේ සිත් ඉස්සුණු ලැබෙන්න ඕනේ. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේගේ ශුද්ධ නාමයට ප්‍රශංසා වේවා. என்ன சொல்வதற்கு நேரம் இல்லை. සියලු දේ කියන්නට වෙලාවක් නැහැ. இயேசுவின் இரத்தம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே தெளிக்கப்பட வேண்டும். යේසුස් වහන්සේගේ ලේ අපගේ අදවත තුළ ගැසී තිබෙන්න ඕනේ. 1 பேதுரு நாங்க வாசிக்கிறோம். 1 පේත්‍රස් වලින් අපි කියනවා 22 வாசிக்கும் பொழுது 1 පේත්‍රස් 22 කියනකොට அங்கே சுத்த இருதயத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ඒ පිරිසුදු අදවත ගැන සඳහන් වී තිබෙනවා. 1 கொரிந்தியர் 7:37 வாசிக்கும் பொழுது 1 කොරින්ති 1:28 කියවන විට உறுதியுள்ள இருதயத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ස්ථාපිත වූ අදවත ගැන ඒ ස්ථානයේ පවසන கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் ස්වාමීන් உண்டாகட்டும். වහන්සේගේ ශුද්ධ නාමයට ප්‍රශංසා கர்த்தர் වේවා. உங்களுடைய இருதயத்தை பூரிப்பாக்க வேண்டுமாயிருந்தால் ස්වාමීන් වහන්සේ ඔබගේ අදවත පිනාදොස්ස කරන්නට ඕනේ. உங்களுடைய இருதயம் சுத்தம் உள்ளதாய் இருக்க வேண்டும். ඔබගේ අදවත පවිත්‍රව அது තිබෙන්න ඕනේ. இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டதாய் இருக்க வேண்டும். යේසුස් වහන්සේගේ ලේ වලින් සේදී තිබෙන්න உங்களுடைய ඕනේ. இருதயம் பரிசுத்தம் உள்ளதாய் காணப்படும். ඔබගේ අදවත ශුද්ධ පවිත්‍රව වෙන්නට அது ඕනේ. கர்த்தரை தேடுகிற ஒரு இருதயமாய் ඒක காணப்படும். දෙවියන් වහන්සේ සොයනව අදවතක් වෙන්නට ඕනේ. சங்கீதம் 28:7 வாசிக்கும் பொழுது ගීතාවලිය 28 අත්වෙනි පදයේ කියනකොට அது கர்த்தரை நம்பி உறுதியாய் பற்றிக்கொள்ள இருதயம் என்று சொல்லப்பட்டது. ඒක දෙවියන් වහන්සේ විශ්වාස කර ස්ථීරව අල්ලා ගන්නා වූ ඒ අදවත කියලා ඒ ස්ථානයේ ලියවී තිබෙනවා. அது உறுதி உள்ள இருதயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ස්ථීරව තිබෙන අදවත කියලා என்ன කියනවා. பிரச்சனை வந்தாலும் කුමන ප්‍රශ්න என்ன கஷ்டம் வந்தாலும் කුමන ප්‍රශ්නවල් ආවොත් என்ன காரியம்தான் வந்தாலும் කුමන දෙයක් වුණත් நீங்க உறுதியா இருப்பீர்களா ඔබ இருந்தால் ශක්තිමත්ව සිටිනවා. ஒரு காலம் வரும் කාලයක් එයි. காய் காக்கிறதுக்கு காலம் உண்டு. அது போல කියන්නේ ඒක අර ගෙඩි එන්නට අර කාලයක් තිබෙන්නා වූ වගේ அது பூக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்கிறது போல මල් පිපෙන්න කාලයක් பழம் තිබෙන්නා கொடுக்கிறதுக்கு වගේ ஒரு காலம் இருக்கிறது போல ඵලය ගන්නා වූ කාලය වගේ உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தேவ சித்தம் நிறைவேறுவாய்தான். ඔබගේ ජීවිතයේ දේව කැමැත්ත ඉටු වෙනවා. நீங்க ஆண்டவரை அப்படியே உறுதியாய் பற்றிக் கொள்ள ඔබ வேண்டும். දෙවියන් වහන්සේව ස්ථීරව ශක්තිමත්ව අල්ලගන්න ඕනේ. ரட்சிப்பை இழந்து போகும்படியாக ඔබගේ ගැලවීම අයිති කරගන්න. பிசாசு உங்களோடு போராடி கொண்டிருக்கிறார். යක්ෂයා ඔබත් සමග පොරබදිනවා. நீங்க கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கலாம். දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයට ඇවිත් සිටිනවා. ஞானஸ்நானம் பெற்றிருக்கலாம். බෞද්ධිස්මය ගන්නට පුළුවන්. பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். සුද්ධ වූ ජීවිතයක් ඔබ ගත කරන්නට පුළුවන්. அதுல ஏதோ ஒரு போராட்டம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கும். නමුත් යම් කිසි පොරබදිනක් ඔබගේ ජීවිත තුළ அந்த තිබෙනවා. வாழ்க்கைக்கு விடுதலை இல்லை நீ சொல்லிக் கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறார். ඒකට ඔබට නිදහසක් නැහැ කියලා ඔබ ஆனால் ஆண்டவர் உன்னை கைவிடவில்லை. නමුත් දෙවියන් වහන්සේ ඔබ சூழ்நிலைகள் அசாத்தியமாய் காணப்படலாம். වාතාවරණය ඔබට විරුද්ධව තිබෙන්නට පුළුවන්. ஆரம்பம் ஒரு அற்பமாய் இருக்கலாம். පටන් ගැනීම සුළුපට තිබෙන්නට ஆனால் පුළුවන්. நீ ஆண்டவருடைய கையை பிடிக்க தேவையில்லை. නමුත් ඔබ දෙවියන් වහන්සේ ஆண்டவர் உன்னை கையை பிடித்திருக்கிறார். දෙවියන් වහන්සේ ඔබගේ අත அவர் හරවනවා. உன்னை நடத்துவார். උන්වහන්සේ ඔබව මඟ எல்லாம் தோல்விகளா இருக்கலாம். සියල්ලම ඔබට පරාජය වෙන්න உன்னுடைய පුළුවන්. அறிக்கை தோல்வியா இருக்கலாம். உன்னுடைய அறிக்கை தோல்வியா இருக்கலாம். ඔබගේ யாசி ඔබගේ
ඔබගේ කියා සිටීම සමහර විට පරාජය வாயிலே நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய் ඔබගේ මුඛයෙන් ඔබ කියනවා நான் என்ன செய்வது මම කුමක්ද කරන්නේ உண்மை நம்பிதானே நான் வந்தேன் මම ඔබ වහන්සේව විශ්වාස කරගෙන ආවේ உண்மை அல்ல நம்பி வந்தேன் මම ඔබ වහන්සේ විශ්වාස කරගෙන என்ன இந்த ආවේ போராட்டம் ඇයි මේ පොරබැරි அப்படியாப்பட்ட ஆண்டவரையே அவர்கள் சோதித்தார்கள் එවැනි ස්වාමීන් වහන්සේව පරීක්ෂා எந்த பாவத்தையும் அறியாத கிறிஸ்துவை அவர்கள் சோதித்தார்கள் පාපයක් නොදැන දෙවියන් වහන්සේව යේසුස් වහන්සේ ඔවුන් සෝදිසිත பிசாசினால் அவன் சோதிக்கப்பட்டான் යක්ෂයා තුලින් ඔවුන් සෝදිසිත ஆனால் அந்த சோதனை காலம் முடிந்ததுக்கு பின்பாக ඒ සෝදිසි කාලය ඉවරනා பூமியை ஜெயிக்கிறதான ஒரு ஆண்மகனாக நம்முடைய ஆண்டவர் இருந்தார் මේ පොළව ඡය ගන්නා වූ දෙවියන් වහන්සේ සිටියා நம்முடைய வாழ்க்கையிலே நீ போய்க்கொண்டிருக்கிற பாதையிலே ඔබගේ ජීවිතේ ඔබ ගමන් කරනා වූ මාර්ගයේ அவர் உன்னை ரட்சித்து நடத்த வேண்டுமாயிருந்தார் ඔබ වහන්සේ ඔබ ගලවලා ඔබ මඟ காலம் පෙන්නන්න வரும் කාලයක් அவர் වගේ உன்னை நிலை நிறுத்துவார் උන්වහන්සේ ඔබ ස්ථාපිත உன்னை කරයි தூசிக்கிறவர்கள் ඔබ නින්දාවට உன்னை தூசித்துக் கொண்டிருக்கிறவர்கள் ඔබ නින්දාවට அவர்களுக்கு කරනවා முன்பதாக ඔවුන් ඉදිරියේ ஆண்டவருடைய ஒரு சாட்சியாய் நிறுத்துவார் දෙවියන් වහන්සේ ඔබ සාක්ෂි ලෙස ඔබ නතර කරයි உன்னுடைய இருதயமானது ඔබගේ අදවත பூரிப்புள்ளதாய் காணப்படும் ප්‍රීතිමත්ව තිබේ இப்பொழுது தோல்வியா இருக்கும் දැන් පරාජය වගේ நீ ஆண்டவரை ඔබට பிடித்துக் கொள்வாயா இருந்தால் දෙවියන් වහන්සේ අල්ල ගන්නවා அவரை அட்டிக் கொள்வாயா இருந்தால் උන්වහන්සේ ලං වෙනවා නම් இருக பற்றிக் கொள்வாயா இருந்தால் කදින් අල්ල ගන්නවා නම් அவருடைய மார்பிலே நீ சாய்த்துக் கொள்வாயா இருந்தால் උන්වහන්සේ අදවතේ ඔබ ආන්සි ඉන්නවා නම් என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் කුමන ප්‍රශ්නයක් ආවද எந்த காரியங்கள் உனக்குள்ளே வந்தாலும் කුමන දේ ඔබ තුළ ආවොත් நீ அவிசுவாசம் இல்லாமல் ඔබ நீ අවිශ්වාස கர்த்தரை மாத்திரம் பிடித்துக் கொள்வாயா இருந்தால் දෙවියන් වහන්සේ මොන කළාද அவர் உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார் උන්වහන්සේ ඔබ මඟ පෙන්වනවා வாயிலே அறிக்கையிடாதே ඔබගේ ඔබගේ කියන්න வார்த்தையிலே ஜீவன் உண்டு වචනේ ජීවනයේ තිබෙනවා உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய வார்த்தை அழிக்கிறதா இருக்கிறது ඔබගේ වචනේ සමාන ඔබගේ ජීවිත විනාශ කරනවා விசுவாச வார்த்தைகளை பேசு විශ්වාස වචනේ කතා விசுவாச කරනවා வார்த்தைகளை அறிக்கையிடு විශ්වාස වචනේ ප්‍රකාශ நான் කරනවා ஜெயிப்பேன் என்று சொல்லு මම ජය ගන්නවා கர்த்தர் என்னை கைவிடவில்லை என்று சொல்லு அவர் என்னை பலப்படுத்துவார் என்று சொல்லு. මාව ශක්තිමත් කරයි කියලා ஆண்டவர் உங்களோடு பேசுகிறது දෙවියන් වහන්සේ මත් සමය කතා කරනවා தாய் பங்கமிக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. ඔබ දුක් වෙනවා දෙවියන් වහන්සේ நீ සිටිනවා ஒரு தூர தேசத்துக்கு போக இருக்கிறாய் ඔබ දුර දේශයකට යන්න நீ ඉන්නවා பிரயாணப்பட்டு போக இருக்கிறாய் ඔබ පිටත් යන්න ඉන්නවා உன்னுடைய காரியங்களை செய்யும்படியாக මම යම් කිසි දේවල් எல்லா தடைகளை நீக்கும்படியாக සියලු බාධාවල් ඉවත් நீ කරනවා உனக்கு என்னை ஒப்புக்கொடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார் ඔබ මට කැප කරන්න කියලා දෙවියන් உன்னுடைய වහන්සේ இருதயம் කියනවා கலங்கி போய் இருக்கிறது ඔබගේ අදවල කැළඹී ஒரு තිබෙනවා வாலிப பிள்ளையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் දෙවියන් වහන්සේ ඔබගේ තරුණ දරුවා உன்னுடைய කියනවා இருதயம் கலங்கி போய் இருக்கிறது ඔබගේ අදවල කැළඹී තිබෙනවා உன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாக ඔබගේ පවුල ஒரு වලට சத்தியம் நீக்கப்பட்டிருக்கிறது කඩුවක් දික්වී තිබෙනවා உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதான காரியத்தை நிமித்தமாக ඔබගේ ජීවිතේ තිබෙනා වූ දේවල් නිසා உன்னுடைய குடும்பம் இன்று தண்டிக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவர் சொல்லுகிறார் ඔබගේ පවුල් දඬුවමකට පත් இந்த வார்த்தை உன்னுடைய වෙනවා இருதயத்துக்குள்ளே குத்தி கொண்டிருக்கிறது நீதான் அந்த ஆள் என்று சொல்லுகிறார் මේ වචනේ ඔබගේ අදවතේ ඇනීමෙන් මත දෙමින් තිබෙනා කියලා දෙවියන් වහන්සේ කියනවා நீ அறிக்கையிட வேண்டும் ඔබ ප්‍රකාශ நீ කරන්න மனஸ்தாபப்பட வேண்டும் ඔබ දුක් වෙන්නට ඕනේ உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாயிருக்கும் ඔබගේ ජීවිත ආශිර්වාද වෙන්න ඕනේ குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட ඔබගේ வேண்டுமாயிருக்கும் පවුල් ජීවිත ආශිර්වාද වෙන්න ඕනේ நீ என்ன செய்ய வேண்டும் ඔබ කොහොමද කළ යුත්තේ கர்த்தரை அண்டிக் கொள்ள வேண்டும் ස්වාමීන් වහන්සේ වන් වෙන්න பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ලෝකෝත්තර දේවතාවුනි இருதயம் பூரிப்பாய் இருக்க வேண்டுமாயிருந்தால் අපගේ අදවත පියාපොස්ස තිබෙන ආකාරය நல்லா விளங்கிக் கொள்ளுங்க ඕකට තේරුම් ගන්න ஏனோ தானோ என்ற இடத்துல இருந்துட்டு போயிடாதீங்க නිකන් ආවට ගියාට මේ සඳ ඉඳලා යන්නට ஒரு அபிஷேகத்தோடு கடந்து போங்க ආලෝකයන් සමග ගත இது යන්න பொல்லாத உலகமாய் இருக்கிறது මේක නපුරු මේක ஏதோ சொல்லடு பிரகாரமாக சரீர பிரகாரம் நீங்க வாழ்ந்துட்டு போயிடலாம் දැන් කියන ආකාරයෙන් ශරීර ආකාරයෙන් ඔබ ජීවත් වෙමින් යන්නට පුළුවන් ஏதோ காசு பணம் வந்துட்டு போகலாம் මුදල් ඔබට ලැබෙන්නට පුළුවන් சோதனை இல்லாமல் இருக்கலாம் சோதனை இல்லாமல் இருக்கலாம் සමහර විට ඔබට පොරබැඳින්න නැතුව ඉන්නට පුළුවන් ஆனால் பிரியமானவர்களே නමුත් ප්‍රේමවන්තයෝ ஒரு காலம் வரப்போகுது කාලයක් යන්නට යනවා அந்த காலத்துல நீங்க என்ன செய்வீர்கள் ඒ කාලය ඔබ මොකක්ද කරන්න යන්නේ ஆண்டவரோடு இருந்தவர்கள் ஆண்டவரை மறுதலித்தார்கள் දෙවියන් වහන්සේ සමග සිටිය තනත් දෙවියන් වහන්සේව ප්‍රතික්ෂේප කළා சமூகத்திலிருந்து சொல்லுகிறேன்
நான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து சொல்லுகிறேன். දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ සිට කියනවා. உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற துக்கம் ඔබගේ අදවතේ තිබෙනා වූ වේදනාව அலைந்து போக வேண்டுமாயிருந்தால் නැතිව යන්නට நீ கர்த்தரை கட்டிக் கொள்ள வேண்டும். දෙවියන් වහන්සේට ලං වෙන්න. உன்னுடைய இருதயம் சுத்தமுள்ளதாய் காண ඔබගේ අදවත සුද්ධ පවිත්‍ර තිබෙන්නට ඕන. கர்த்தரை தேடுகிற இருதயமாய் காணப்பட வேண்டும். දෙවියන් වහන්සේ සොයනා වූ අදවතක් වෙන්නට ඕන. உறுதியுள்ள இருதயமாய் காணப்பட வேண்டும். ස්ථීර වූ අදවතක් වෙන්නට ඕන. நம்பிக்கையுள்ள இருதயமாய் காணப்பட வேண்டும். විශ්වාසවන්ත අදවතක් වෙන්නට ඕන. லூக்கா 8:15 வாசிக்கும் பொழுது ලෝක සුභාරංචි 8 වෙනි පරිච්ඡේදය 15 පදේ කියනවා. இங்கே உண்மையுள்ள இருதயத்தை குறித்து வாசிக்கிறோம். ඒ සැබෑ අදවතක් ගැන අපි කියනවා. அதே வசனத்தை கீழே வாசிக்கும் பொழுது එම පරිච්ඡේදයේදී 15 බලනකොට நல்ல இருதயத்தை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். යාපත් අදවත ගැන අපි කියනවා. நான் முடிக்க போகிற பிரியமானவர்களே, අපි අවසන් කරන්න கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ වචන කතා කරනවා. உங்களுடைய இருதயம் பூரிப்பாய் இருக்க வேண்டுமாயிருந்தால் ඔබගේ අදවත පිනාකුස් වෙන්නට ඕන. மாதமே இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும். සැබවින්ම මේ වචනය ඔබගේ ජීවිතය තුළ ක්‍රියා කරන්නට ඕනේ. ஏதோ எழுச்சியினால பேசுகிற வார்த்தை என்று நினைக்க வேண்டாம். මේක යම්කිසි පිපිදීමක් නිසා කතා කරනවා කියලා හිතන්න එපා. உங்களை கவரும்படியாக பேசுகிற வார்த்தை அல்ல. ඔබ ආකර්ෂණය කරන්න කතා කරන වචන கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறது. ඒක දෙවියන් වහන්සේගේ වචනය. ஆண்டவருக்கு இடம் கொடுத்து பாருங்க. ஆண்டவருக்கு இடம் கொடுத்து பாருங்க. දෙවියන් වහන්සේට ඉඩ දී බලන්න. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். ඔබගේ ජීවිතේ වෙනස්කමක් ඇති වෙනවා. உங்களுக்கு ஒரு சுத்த இருதயம் வருமாயிருந்தால் ඔබ තුළ ශුද්ධ පවිත්‍ර අදවතක් ඇති වෙනවා. ஆண்டவரை பற்றிக் கொள்கிற ஒரு இருதயம் வருமாயிருந்தால் දෙවියන් වහන්සේව අල්ලගන්නා වූ අදවතක් ඔබට තිබෙනවා. நல்ல இருதயம் வருமாயிருந்தால் හොඳ යාපත් අදවතක් ඔබට තිබෙනවා. நம்பிக்கை உள்ள இருதயம் வருமாயிருந்தால் විශ්වාසවන්ත අදවතක් තිබෙනවා. உண்மையுள்ள இருதயம் வருமாயிருந்தால் සදා අදවතක් නම් உங்களுடைய இருதயம் நல்ல இருதயமாயிருந்தால் ඔබගේ අදවත හොඳ අදවතක් නම් உங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் பூரிப்பாக்குவார். ඔබගේ අදවත දෙවියන් වහන්සේ පිනාදොස්. உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறி போகும். ඔබගේ සියලු ඉල්ලීම් ඉෂ්ට වේ. அப்படியாயிருந்தால் එහෙමනම් ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நாங்கள் கீழ்ப்படுகிறோம். දෙවියන් වහන්සේගේ වචනයට අපි කීකරුවේ. கடைசியாக ஒரு வார்த்தையை வாசிப்போம். අන්තිමට වචනයක් කියවමු. யோபு 13ஆம் அதிகாரம். யோபு 13 පරිච්ඡේදයේ சரி 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். 11 වෙනි පරිච්ඡේදයේ 13 වෙනි පදේ කියවමු. நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்தால் நலமாயிருக்கும். නුඹේ අතේ අයුක්තිය තිබේ නම් ඒක පහ කරපන්න අධර්මිෂ්ඨකමද නුඹේ කූඩාරම් වල වාසය නොකරේවා. உம்முடைய 11ஆம் வசனம். 11ஆம் வசனம். மனுஷனுடைய மாயத்தை அவர் அறிவார், ஆமென். அக்கிரமத்தை அவர் கண்டும் அதை கவனியாதிருப்பாரோ. මක්නිසවල වහන්සේගේ ගුරුකාරයන් දන්නාසේක. කල්පනා නොකරන්නන් මේ සිටින නමුත් උන්වහන්සේ අදරුෂ්ඨකම දක්නාසේක. பிரியமானவர்களே, ஒரே ஒரு காரியத்தை நான் தாழ்மையா சொல்றேன். එක දෙයක් ඔබට මම කාර්මිකව කියන්නම්. நான் இந்த வார்த்தைகளை சொல்றதுனால நான் ஒரு பெரிய பரிசுத்தவான் அல்ல. මේ වචනයකින් නිසා මම සුද්ධවන්තයෙක් නෙවෙයි. எனக்குள்ளும் குறைவுகள் குற்றங்கள் இருக்கிறது. මා තුළත් අඩුවී වැරදි තිබෙනවා. ஆனால் නමුත් நாம் யாவரும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். අපි සියලු දෙනාම සුද්ධ පවිත්‍ර වෙන්නට අවශ්‍යයි. உங்களுக்குள்ளும் எங்களுக்குள்ளும் ඔබ තුළත් මා තුළත් அக்கிரமம் இருக்குமாயிருந்தால், අයුක්තිකම තිබෙනවා නම්, பாவம் இருக்குமாயிருந்தால், පාපය තිබෙනවා නම් ஒரு நாளும் කවදාවත් நாங்கள் ஆயத்தப்பட முடியாது. අපි සූදානම් වෙන්නට බෑ. அக்கிரமத்தில் இருக்கிறவருடைய வாழ்க்கையிலே අයුක්තිය තිබෙනා ඔබගේ ජීවිතයේ கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வர முடியாது. දෙවියන් වහන්සේගේ ආශිර්වාදය අතුරු වෙන්නට බෑ. நிறைய சபைகள்ல சொல்றாங்க, බොහෝ සභාවල කියනවා நீ எவ்வளவுதான் அக்கிரமம் பண்ணினாலும் ඔබ කොච්චර පාපය අයුක්තිකව කරොත් கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி දෙවියන් වහන්සේ ආශිර්වාද කරයි இந்த කියලා. பொய்யான மாயைக்குள்ளே அநேகர் மாட்டிக் கொள்கிறார்கள். මෙවැනි බොරුවලට බොහෝ ජනතාව අවු වෙනවා. அக்கிரமம் இருக்குமாயிருந்தால் අයුක්තිකම තිබෙනවා නම් ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரும். කවදාවත් ඔබගේ ජීවිතේ ආශිර්වාදය අන්තර්ගත නැහැ. நிச்சயமா நான் சொல்றேன். සැබවින්ම කියන්නේ 11ஆம் வசனத்தில் ஒரு முறை கூட வாசிக்கிறேன். 11 වෙනි පදේ නැවත කියමු. மனுஷனுடைய மாயத்தை மனுஷனுடைய மாயத்தை அவர் அறிவார், அவர் அறிவார், அக்கிரமத்தை அவர் கண்டும் ஆம், அதை கவனியாதிருப்பாரோ. அவர் யார் இருக்கிறாரோ. 13ஆம் வசனத்தை சேர்த்து வாசிக்கிறேன். நீர் உம்முடைய
இருதயத்தை ஆயத்தப்படுத்தி ரைட். உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்தால் நலமாயிருக்கும். உங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி නුඹේ අතේ අයුක්තිය තිබේනම් ඒක පහ කරන්න අදර්ශනකමද නුඹේ කූඩානම් වල වාසය නොකරන ஆண்டவருக்கு நேராக கரங்களை நீட்டி දෙවියන් වහන්සේගේ ඉදිරියේ ඔබගේ දාන මොසවා கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். ස්වාමීන් වහන්සේ අපව සූදානම් කරන්නට කැමති වෙනවා. சிலரோடு ஆண்டவர் பேசியிருக்கிறார். සමහර අයට දෙවියන් වහන්සේ කතා කරනවා. தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். අනාගත වාක්‍යතුලින් කතා කරනවා. அநேகருக்குள்ளே දෙනෙකුලි பொய் என்னும் ஆவி தங்கி தாவரித்துக் கொண்டிருக்கிறது. බොරුවේ ආත්මය ඔවුන් සමග වාසය කරනවා. பொய் உனக்குள்ளே இருக்குமாய் බොරුව ඔබ තුළ තිබෙනවා නම් கர்த்தர் உனக்குள்ளே கிரியை செய்ய முடியும். දෙවියන් වහන්සේ ඔබ තුළ ක්‍රියා அப்படி කරනවා. கிரியை செய்தாலும் එහෙම ක්‍රියා කරතදී அது ஆசீர்வாதமாய் ඒක ආශිර්වාදයක් වෙන්නේ. நானும் கூட මං පවා எத்தனையோ காரியங்கள்ல බෝධේවල් වලින් பொய் உரைத்ததும் බොරු කියලා තිබෙනවා. ஆனால் නමුත් மனஸ்தாபப்படுகிறது. පසුතැවෙන විදිහට யாவரும் கர்த்தருக்கு நேராக நம்முடைய கரங்களை உயர்த்திக் கொள்வோம். අපි සියලු දෙනාම දෙවියන් වහන්සේගේ ඉදිරියේ අපි දාත් ඔසවමු. என்னுடைய இருதயம் பூரிப்பாக்க வேண்டுமாய் මගේ අදවත පිනාදස් என்னுடைய වෙන්න. இருதயம் பூரிமாய் இருக்க මගේ வேண்டுமாய் අදවත ප්‍රීතිමත් වෙන්න என்னுடைய ඕනේ. இருதயம் சந்தோஷப்பட வேண்டுமாய் මගේ අදවත සතුටු වෙන්න ඕනේ. ஆண்டவருடைய வார்த்தையிலே சொல்லப்பட்ட பிரகாரம் දෙවියන් වහන්සේගේ වචනේ කියපුවා 7 காரியம் உடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். බොහෝ දේවල් අපගේ ජීවිතේ තුළ 7 காரியம் காணப்பட வேண்டும். බොහෝ දේවල් අපේ ජීවිතේ දකින්නට ඕනේ. உன்னை பற்றிக் கொள்ள வேண்டும். දෙවියන් වහන්සේ වඩවන්නට ඕනේ. உத்தம இருதயம் இருக்க வேண்டும். උතුම් හදවතක් ලැබෙන්නට ඕනේ. இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்பட்ட இருதயமாய் இருக்க வேண்டும். යේසුස් වහන්සේගේ ලේ වලින් සේදු හදවතක් වෙන්නට ඕනේ. உறுதியுள்ள இருதயமாய் இருக்க வேண்டும். ශක්තිමත් හදවතක් වෙන්නට அது ඕනේ. கர்த்தரை நம்புகிற இருதயமாய் இருக்க வேண்டும். ඒක දෙවියන් වහන්සේ විශ්වාස කරන හදවතක් சுத்த වෙන්නට ඕනේ. இருதயமாய் இருக்க வேண்டும். සුද්ධ හදවතක් වෙන්නට ඕනේ. ஒரு நல்ல இருதயமாய் இருக்க ඒක හොඳ හදවතක් වෙන්නට நம்முடைய ඕනේ. இயேசு வரப்போகிறார். අපේ යේසුස් වහන්සේ එන්නට நம்முடைய යනවා. வாழ்க்கையிலே பாவம் இருந்தால் அதை விட்டு விடுவோமா? අපගේ ජීවිතයේ පව් තිබෙනවා නම් அந்த வார்த்தை உடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டுமாய். මේ වචනය ඔබගේ ජීවිතය තුළ ක්‍රියා කරන්නට அந்த ඕනේ. வார்த்தை உடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டுமாய். මේ වචනය ඔබගේ ජීවිතය තුළ ක්‍රියා කරන්නට அந்த ඕනේ. வார்த்தை உடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய මේ வேண்டுமாய். වචනය ඔබගේ ජීවිතයට ක්‍රියා කරන්නට அந்த ඕනේ. வார்த்தை உடைய வாழ்க்கையிலே பலன் கொடுக்க வேண்டுமாய். මේ වචනය ඔබගේ ජීවිතය පලදවන්නට உடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வர வேண்டுமாய். ඔබගේ ජීවිතය සතුටක් පැමිණෙන්නට இந்த வார்த்தையிலே நீங்கள் பலன் கொடுக்க வேண்டுமாய். මේ වචනය ඔබ පලදවන්නට නම් இந்த வார்த்தை உடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வேண்டுமாய். මේ වචනය ඔබගේ ජීවිතය ආශිර්වාද කරන්නට அக்கிரமம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. අයුක්තිකම පාපය අපේ பாவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. පාපය අපේ ජීවිතයේ ආයතනය நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். දෙවියන් වහන්සේ අපිව සුද්ධ කරන්නට எந்த ඕනේ. நேரம் நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். සමවිතම අපිව පවිත්‍ර කරගන්නට நம்முடைய ඕනේ. இயேசு வரப்போகிறார். දෙවියන් වහන්සේ එන්නට நம்முடைய යනවා. இயேசு வரப்போகிறார். යේසුස් වහන්සේ එන්නට යනවා. அவர் நம்மை ஆயத்தப்படுத்தும்படியா උන්වහන්සේ අපිව සූදානම් சாயந்தர කරගන්න. வேளையில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். මේ සඳවල උන්වහන්සේ யாரெல்லாம் ஆண்டவருக்கு நேராக உங்களுடைய கரங்களை உயர்த்திக் கொள்ள போகிறீர்கள். කවුද දෙවියන් වහන්සේගේ ඔබගේ දාත් ඔසවලා அவர்கள் மாத்திரம் கர்த்தருடைய சமூகத்தில் எழுதி நிற்போமா? ඔබ දෙවියන් වහන්සේ අභිමුඛයේ නැගී සිටි. ஆண்டவரே, நான் உண்மையுள்ள இருதயத்தோடு உடைய சமூகத்தில் எழுப்பி நிற்கிறேன் මම ஆண்டவரே. සදා අදවතත් සමග නැගී සිටිනවා. இயேசுவே, நீர் வரப்போகிறீர் ஆண்டவரே. දෙවියන් වහන්සේ ඔබ එන්නට යනවා. இயேசுவே, நீர் வரப்போகிறீர் ஆண்டவரே. දෙවියන් වහන්සේ ඔබ එන්නට යනවා. நாங்கள் எங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே. අපි කැප කරනවා අපගේ ජීවිතය ඔබට. எங்கள் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. අපගේ දරුවන්ට කැප කරනවා. கணவரை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ස්වාමි පුරුෂයව කැප කරනවා. பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. දරුවන්ට කැප කරනවා. உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்க අපගේ வேண்டும். ජීවිතය ආශිර්වාදවත් இருதயம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ආශිර්වාද වන්නට ඕනේ. ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ආශිර්වාද වන්නට ඕනේ. வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். ජීවිතය ආශිර්වාද වන්නට ඕනේ. நமக்குள்ளே சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். අපි තුල විනාශ ප්‍රීති වන්නට ඕනේ. இருந்தால் உங்களுடைய இருதயம் சுத்த இருதயமாய் இருக்கட்டும். දෙවියන් ඔබගේ අදවත සුද්ධ පවිත්‍රවත් වෙන්නට ඕනේ. கண்களை மூடிக்கொள்வோம். கண்களை மூடிக்கொள்வோம். දැන් තියාගන්න. ஆண்டவருக்கு சொல்லுங்க. දෙවියන් වහන්සේ ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யட்டும். දෙවියන් වහන්සේ අනාගත වාක්‍ය මගේ ජීවිතේ ඉෂ්ට ஆண்டவரே, වන්න. இந்த வார்த்தை எனக்குள்ளே கிரியை செய்யட்டும். මේ වචනේ මාතෘ ක්‍රියා இந்த කරනවා. வாக்குத்தத்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையை நிறைவேறட்டும். මේ අනාගත වාක්‍ය මගේ ජීවිතය තුල ඉෂ්ට වෙන්නට. அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. ඔබ කියන්න. ஆண்டவரே, நான் உங்களுக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்க. ස්වාමීනි මම ඔබට කැප වෙමි. ஒரு அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டு போங்க. ආලෝකය ලබා நம்முடைய ගන්න. ராஜா வரப்போகிறார். අපගේ රජුරු நம்முடைய ராஜா வரப்போகிறார். අපගේ රජුරු அவரை එන්න. சேர்த்துக் கொள்ளும்படியாக ඔබව ලං இருளுள்ள කරගන්න. உலகத்திலே அவர் வந்தார். අන්ධකාර ලෝකයේ இருளுள்ள உலகத்திலே அவர் வந்தார். අන්ධකාර ලෝකයේ சாவ சிலுவையிலே அவர் தூக்கப்பட்டார். ශාපෝ සද්දාවේ இவர் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். බෝධන කැලවියට පත් වුණා. நாம் ஒளி
வீசுகிற வாழ்க்கை வாழ வேண்டுமாயிருந்தால் ආලෝකදත්වය වෙන්නට ඕනේ. இவைகள் எல்லாவற்றையும் கண்ட பிற்பாடு මේ සියල්ල දැක්කාට පසුව இவைகள் எல்லாவற்றையும் நாம் கண்ட பிற்பாடு මේ සියල්ල දුන්නාට පසුව நான் சொன்ன 7 காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குமாயிருந்தால் කිව්වා පවසුවා ඒ කාරණා අත ඔබගේ ජීවිතේ තිබෙනවා. வாக்குத்தத்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும். මේ අනාගත වාක්‍ය ඔබගේ ජීවිත තුළ ක්‍රියා කරයි. இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் මේ වචනයට කැප කරන්න. கரங்களை வைத்து சோதரிக்க ஆரம்பிப்போம். ජාතකසවල ස්තුති කරමු. ஆண்டவரே நீ வரும் பொழுது கர்த்தாவே, ஆண்டவரே நீ வரும் பொழுது ஆண்டவரே ඔබ ඉන්නා විට ස්වාමීනි என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் ඔබගේ இருக்கிறது. ජීවිත ආශිර්වාද වෙන්නට ඕනේ. உலகத்தில மாத்திரம் அல்ல, මේ ලෝකේ නොවේ. இந்த உலகத்தில மாத்திரம் அல்ல, මේ ලෝකේ විතරක් නොවේ. இனி வரும் உலகத்திலும் கூட එන්නෝ ලෝකේ நீர் என்னை சேர்த்து கொள்ள ඔබ போகிறீர்கள். මාව කැඳව இந்த ගන්න. நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். මම කැප කරමි. என் இருதயத்தை சுத்த இருதயமாய் மாற்றும். මාගේ අදවත සුද්ධ පවිත්‍රය நான் பற்றிக் கொள்கிறேன் ஆண்டவரே. මම ඔබ වන්දනා நீர் என்னுடைய කරනවා. குற்றங்குறைகளை மன்னிப்பீராய். මගේ වැරදි පාපවල ඔබ என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். මගේ ජීවිත ආශිර්වාද இருதயம் වේ. பூரிப்பாய் இருக்கும். මගේ අදවත පිනාගොස් ප්‍රීති වේ. நான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ඔබ සියලු දෙනා කියමින් සිටිනවා. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ස්වාමීන් වහන්සේ ආශිර්වාද කරයි.